அன்னை மடி போலத்தான் அண்ணன் உள்ளம் தாங்குதே, தம்பி முகம் பார்க்கையே தந்தை முகம் தோன்றுதே. சொந்தம் வாழும் வீட்டில் தானே தெய்வம் வந்து காவல் காக்கும், தேவதைகள் தேடி வந்து இந்த வீட்டில் பிறந்திடுவே. அண்ணன் தம்பி சேர்ந்திருந்த பாசத்தையும் ரோசத்தையும் பங்கி வைக்க முன்னோ, புன்னகைக்கும் கண்ணீருக்கும் வேறுபாடு ஏதுமில்லை. ஆனந்தமே வீடு முழுக்க துள்ளி விளையாடு. ஒரு அர மர விழுதா பல வரமும் வண்ணா வாழும், பார்த்து நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடு. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே, இப்படி ஒரு புட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குதே. சொந்தம் உள்ள வாழ்க்கை சொத்தத்துக்கு மேல, சொத்து சொகம் ஏதும் வேண்டாமையா. சொன்ன கதையில் கேட்ட கதையில் இந்த கதை.